அது Hare பண்ண அருள் Krishna, சனியை हरे कृष्णा Hare माता जी। हरे Krishna, कृष्णा। माता जी Hare அதான் Krishna, Hare हरे राम Krishna, हरे Krishna राम Krishna, Hare Hare, हरे हरे राम हरे राम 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 हरे हरे Rama Hare Hare. हरे हरे ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் हरे நன்றி. ஸோ இது அந்த டிவோஷனல் சர்வீஸ் தான் நம்மள வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளை கொண்டு செல்லும் இல்லையா? வெரி குட். ஸோ ஹாப்பி டு பி அமங் சச் டிவோட்டீஸ், எக்ஸால்டட் டிவோட்டீஸ். வெரி குட். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம हरे வந்து कृष्ण। இப்போ 15th சாப்டர்ல 10th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம் நம்ம லாஸ்ட் டைம். ஸோ அந்த 10th ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? हरे कृष्णा प्रभु जी। சொல்லுங்க பிரபு. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ல 10th மட்டும் சொல்லுவா பிரபு ஜி। 10th மட்டும் சொன்னா போதும். நம்ம லாஸ்ட் ஸ்லோகம் என்ன பார்த்தோம் 10th மட்டும் அப்படின்னு. பிரபு ஜி, முட்டாள்கள், அதாவது பகவான் சொல்றாரு விமூடா அப்படின்னா முட்டாள்கள். இந்த முட்டாள்களுக்கு ஒரு உயிர் வாழி தன்னுடைய உடலை எப்படி கடைசி நேரத்துல விடுகிறான் அப்படின்ற அந்த உயிர் வாழி ஒரு உடம்பிலிருந்து மற்றொரு உடம்புக்கு எந்த வழிமுறையை பின்பற்றி செல்கிறது என்ற விஷயம் வந்து முட்டாள்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனா ஞான சக்ஷுஷ, ஞானத்தின் கண்களை பெற்ற அறிவாளிகளுக்கு இந்த உயிர் வாழி கடைசி நேரத்துல எப்படி உயிர் உயிர் போகுது, இந்த விஷயங்கள் எல்லாமே அறிவாளிகளுக்கு தெரியும். அவங்களுடைய கண்கள் வந்து ஞானத்தினால் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு பிரபுஜி. அடிபோல் பிரபு, தேங்க்யூ. ஆமா பிரபு கிருஷ்ண சொன்ன மாதிரி நம்ம நேற்று என்ன பார்த்தோம்னா, தட் இஸ் இந்த உடல் மாற்றம் இருக்கு இல்லையா, அது யாருக்கு புரியும்? நம்ம இந்த ஞான சக்ஷுஷு இல்ல ஞான பார்வை இருக்கிற ஒரு விதம் புரியும். முட்டாள்களுக்கு புரியும். ஞான பார்வை யாருக்கு இருக்கும்? தட் இஸ் பக்தர்களுக்கு தான் தெரியும். இல்ல யாருக்கு ஞான கண்களோ அவர்களுக்கு தான் தெரியும். ஸோ அவர் எப்படி இந்த பக்தர்களுக்கு ஞான கண்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்குது? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருகளும் இருந்தும் கேட்டறிந்த சாஸ்திரங்கள் மூலமாக அவர்களுக்கு. ஸோ இது ரெண்டும் எப்ப முடியும்? ஒரு பக்தனாக இருக்கும்போது மட்டும்தான் புரியும் இல்லையா? ஸோ அதனாலதான் அவர்கள் என்ன பார்க்கறாங்க? ஆத்மா வேறு உடல் வேறுன்னு தெரியும். ஸோ உடலை எப்படி பெற முடியும்? நம்ம வந்து செய்யக்கூடிய கர்மத்தினாலையும், அது மட்டும் இல்லாம நம்மளோட இச்சையினாலையும். ஸோ அதனாலதான் வந்து நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள் எல்லாம் பகவானுக்காகவும், நம்மளுடைய இச்சை வந்து பகவானை சென்றடைய வேண்டியும் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம பகவானை சென்றடையலாம். ஸோ நம்ம அதான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு சின்ன குறை இருந்தால் கூட, முழுமையாக்க முடியலன்னா கூட, நமக்கு பகவான் அடுத்த பிறவியில் வந்து ஒரு மனித உடலை நமக்கு அளிப்பார். அளித்தால் வந்து மீண்டும் நம்ம வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு நம்ம அவருடைய இந்த பக்தியை பூர்த்தி செய்து பகவானை சென்றடையறதுக்கு வழிவகுப்பார் அப்படின்ட்டு நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம 10ல கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி we'll do the prayers. Okay. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपीशकोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Krishna, Rama, Rama, Hare Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare, Hare, Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Krishna Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare, Hare, Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Krishna Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம 15வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகத்துல இருந்து கண்டினியூ பண்ணலாம் இன்னைக்கு. ஷேர் தி ஸ்கிரீன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ 15ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன? தட் இஸ் 1லேருந்து 5 வரைக்கும் வீடா விடுதியா நம்ம எங்க செல்ல விரும்புகிறோம் அதை பத்தி பார்த்தோம். 6லேருந்து 11 வந்து ஆன்மீக உலகம், இல்லை ஆன்மீக உலகம் எப்படி அதுக்கு எப்படி அடையணும் அதை பத்தி எல்லாம். 12லேருந்து 15 வந்து பராமரிப்பவர் யாரு? பகவானை பற்றி. அப்புறம் 16லேருந்து 20 அதோட சாரத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஓகே. ஸோ நம்ம வந்து 12லேருந்து 13னா கிருஷ்ணரே நம்ம பராமரிப்பார், இஸ் த மெயின்டைனர் அப்படின்னு பார்க்க போறோம். ஓகே. அதுக்கு முன்னாடி 11வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். யார் வாசிக்கிறீங்க? லீலாவதி மாதாஜி, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. லீலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. உங்களுக்கு படிக்கிற கூப்பிட்ட பிரபுஜி எங்க 11th கோஹோஸ்ட் ஸ்லோகம் தானே? பண்ணிருக்க பிரபுஜி, அப்ப நான் மியூட் பண்ணிடுறேன். சரிம்மா. இல்லையே படிடி பார்த்து. லீலாவதி 11th மாதாஜி ஸ்லோகம் தவிர படிக்கிறீங்க எல்லாரும் மாதாஜி? மியூட்ல இருங்க. குமுதா ரவி மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யதந்தோ யோகினश्चैनं பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோ அப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த யசேதசஹ. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண்கிறோம். இது நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்த மாதிரி தான். தட் இஸ் நம்மளுடைய டிரான்ஸ்மைக்ரேஷன், நம்ம உடைய விடும்போது நமக்கு என்ன நடக்கும், அந்த மாதிரி அதோட கான்சிக்வன்ஸ் என்ன, இதெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக தான் ஞான சக்ஷுஷா சொன்னோம். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண முடியாது. ஸோ இந்த பக்தி தொண்டில் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிறவர்கள் இல்லையா, போதுமான மனம் இது இல்லை, வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி கேட்டகரி யாரு அப்படின்னு பார்த்தா தன்னுணர்வு பெறாதவர்கள். தன்னுணர்வு யாருக்கு பெற முடியும்? பக்தியில் ஈடுபடுவதற்கு மட்டும்தான் பெற முடியும். இந்த காலகட்டத்துல பலவங்களும் வந்து பார்த்து நிறைய பேர் யோகா செய்யறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். யோகா அப்படின்னு பகவானை மையமாக வைத்து செய்யறது தான் யோகா. ஆனா இப்போ இவங்க செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எக்ஸசைஸ் இல்லையா. என்ன யோகா எதுக்கு செய்யறாங்கன்னு பார்த்தா முக்கால்வாசி பேர் எனக்கு இது வெயிட் குறைக்கணும், உடல் இது பருமன் குறைக்கணும், அந்த மாதிரி தான் வெல்னஸ் ஆஃப் த பாடி அதுதான் பார்க்குறாங்க. ஸோ அதே தவறு, அந்த பிரின்சிபலே தவறு. பாடிக்கு வேண்டி செய்தால் என்ன, எல்லாம் கட்டுண்ட நிலையில் நம்மளை ஆழ்த்தக்கூடிய காரியங்கள் தான் இல்லையா. நம்ம உடற்பயிற்சி தேவை, அது ஒரு பார்ட் ஆஃப் அவர் டெய்லி லைஃபாக இருக்கும். நம்ம இந்த மகா மந்திரம் சாண்ட் பண்ணும்போதே நம்ம பிராணாயாமம் மாதிரி அது நம்மளுடைய பிரெத் கண்ட்ரோல் எல்லாம் அதுலேயே வரும்
இதெல்லாம் நார்மலா இருக்கிற ஒருத்தருக்கு பௌதிகத்தில் ஈடுபடுறதுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸோ யோகம் அப்படின்னா பகவானை மையமாக நிறுத்தி செய்யக்கூடியதுதான் உண்மையான யோகம். பாக்கி இதெல்லாம் யோகம் கிடையாது. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த தன்னுணர்வு நிலையை அடைய முடியாது. பக்தனால் மட்டும்தான் தன்னுணர்வு நிலையை அடைய முடியும். ஸோ நமக்கு தெரியும், ஒரு குருவுடைய சப்போர்ட்னாலும் நம்மளுடைய கிரந்தங்கள் இல்லையா, வேதங்களுடைய சப்போர்ட்னாலும் நம்ம ஞானத்தை பெற்றுக்கொண்டு நம்ம ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். அவர்களுக்கு தான் ஞானம் தெரியும். ஞானத்தினால் ஞான சக்ஷுஷு உண்டாகும். அதே மாதிரி அவர்களுக்கு மட்டும்தான் தன்னுணர்வு பெறக்கூடிய நிலை கிடைக்கும். மற்றவர்கள் கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்ட்டு தெரியும். 12 படிக்கிறீங்க. மது மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? மது மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜஹத் பாஷயதே அகிலம் யத் சந்திரமசி யத் சாக்னோ தத் தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஹரே கிருஷ்ணன். கேட்க மாட்டேங்குது. அவங்க வாய்ஸ் எப்பவும் கொஞ்சம் லோவா இருக்கும் பிரபுஜி. வாசிச்சாங்க. ஹெட்ஃபோன் இருந்தால் ஈஸியாக கேட்கும், இல்லாட்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் கேட்கும். பரவாயில்ல, ஓகே. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் 12 பார்த்தோம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஸோ இதோட அர்த்தம் என்ன? இந்த உலகில் தோன்றியிருக்கிற எல்லா காரியங்களுக்கும் மூல காரணம் யாரு? பகவான் தான். எல்லாம் பகவான் தான் தோன்றுகின்றன. சூரியனுடைய வெளிச்சமானாலும் சரி, சந்திரனுடைய வெளிச்சமும் பிரகாசமானாலும் சரி, நெருப்பின் பிரகாசமானாலும் சரி, இதெல்லாம் எங்கிருந்து வருது? பகவானிடம் தான். ஸோ ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் அதோடைய எஃபெக்ட் உண்டு. இப்போ சூரியன்னா வெளிச்சம் தருகிறது இல்லையா, இப்போ நெருப்புனா வெளிச்சம் தருகிறது, வெப்பம் தருகிறது. இதெல்லாம் யாரு இந்த தன்மையினை எல்லாம் கொடுத்தது? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி கொடுத்தது யாரு? பகவான் தான். ஸோ பகவானில் தான் தோன்றி இருக்கிறது. ஸோ ஒவ்வொன்றும் பகவானுடைய அந்த பொட்டன்சினால, அவருடைய ஆற்றல்னால தான் எல்லாத்துக்கும் அந்தந்த ஆற்றல் வருகிறது. தனியா யாருக்கு எதுவும் வர்றதில்லை. அது ரொம்ப கிளியரா இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. எல்லாத்துக்கும் காரணம், எல்லா காரியங்களுக்கும் காரணம் யாரு? பகவான் தான். அவர் தான் இந்த அண்டங்களை சிருஷ்டித்துள்ளார். அதே மாதிரி இப்போ நம்ம நினைச்சு நம்ம எல்லாம் செய்தா கூட நம்மளை யாரு செய்ய வைக்கிறாரு? பகவானுக்கு தான். நமக்கு தந்திருக்கிற அறிவு எங்க இருந்து வருது? பகவானால் தான் வருகிறது இல்லையா? அதே மாதிரி நம்ம அடுத்த பிறவியில் என்ன எடுக்கணும் யார் தீர்மானிக்கிறார்? பகவான் தான் தீர்மானிக்கிறார் இல்லையா? ஒவ்வொரு உயிரினங்கள் எப்படி வாழ வேண்டும், எந்த அந்தரீட்சத்தில் வாழ வேண்டும் எல்லாம் யார் சொல்றா? அது பகவான் தான் நிர்ணயிக்கிறார். இல்லை தனியா எதுவும் நடக்கிறது கிடையாது. ஸோ இது இந்த கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு இந்த பகவானுடைய நிலையை பற்றி புரிந்து கொள்றதுக்கு இந்த ஸ்லோகம் அவர்களுக்கு எக்ஸாம்பிளா பகவான் சொல்றார். பகவானை புரிந்து கொள்வதற்கு வேண்டி இந்த ஸ்லோகத்தை அவர் புரிகிறார். என்ன புரிகிறார்? அவர்தான் எல்லாத்துக்கும் மூலம், அவர்தான் காரணம் அப்படின்னு. ஸோ அவருடைய கிருபை இருந்தால் தான் எல்லாம் நடக்கும். அவருடைய கிருபை இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. ஆனால் அவருடைய கிருபை எப்படி நமக்கு கிடைக்கும்? நம்மளுடைய அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் ஒரு சின்ன சுதந்திரம் கொடுத்திருக்காரு. அந்த சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி பகவானை சென்றடைய வேண்டும் என இலக்கினை நமக்கு இருக்க வேண்டும். அதை விட்டு நம்முடைய இலக்கு எல்லாம் பௌதிக சுகத்தை அனுபவிக்கணும், இல்லை நம்ம என்ன சொல்றது, இந்த புலன் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா நம்ம பகவானை சென்று அடைய முடியாது. ஏன்னா அது நமக்கு புரியாத நிலை, மூடர்களான நிலையா இருக்கு. நம்ம மூடர்களா இருக்க வேண்டுமா, இல்லை நம்ம ஞானத்தில் நம்ம வாழ வேண்டுமா என்பது
அந்த ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழியை பெற்றது. நம்மளும் அதே நினைச்சு பார்க்கணும். மூடர்களா இருக்கணுமா, இல்ல ஞானத்தில் பகவானை வழிபடுறதுக்கு நம்ம காரியங்கள் செய்ய வேண்டுமா என்பதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு இதுல தெரியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சூரியனும் சந்திரனும் பகவானின் இரு கண்களாக கருதப்படுது பிரபுஜி. ஆமா, அது நம்ம பார்த்தோம்னா இந்த பௌதிக, தட் இஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் இது இருக்காங்களா டிவோட்டீஸ் இல்லையா, அவர்களுக்கு ஃபுல்லா புரிய வைக்கிறதுக்கு வேண்டி பகவான் அப்படிங்கிறது. ஏன்னா பகவானுடைய விராட் ரூபம் சொல்றது டெம்பரரி ரூபம். அது யாருக்கு வேண்டி அப்படின்னா இந்த முதல் நிலை பக்தர்களுக்கு வேண்டி. ஸோ நம்ம இந்த ஆன்மீகத்தில் இதாக பகவானின் ரூபம் என்ன, நம்ம திரிபங்க ரூபம் இல்லையா, கோலோக பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய திரிபங்க ரூபம். ஸோ இதுல இந்த பகவானின் கண்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன, தட் இஸ் பகவானுடைய ஆற்றல் இல்லையா, அவருடைய இன்டர்னல் பொட்டன்சியல் இருந்து வர்றதும் சரி, இந்த ஆற்றல் வெளியே நமக்கு தெரியறதெல்லாம் பார்த்து அவருடைய பகிரங்க சக்தியிலிருந்து வரக்கூடிய ஆற்றல்கள் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஸோ அப்சல்யூட்லி நீங்க சொன்ன மாதிரி பகவானுடைய ஆற்றல் தான், கண்கள் இருந்து பகவானுடைய ஆற்றல் தான், அவருடைய பொட்டன்சியல் தான். ஓகே, ஆனா அதனாலதான் நம்ம சொன்ன எல்லாம் பகவானில் தான் வருகிறது. ஹரே ஹரே கிருஷ்ணா. என்னன்னு சொல்றாங்க, பயிற்சியின் மூலமாக தன்னை உணர்ந்த ஆத்மாக்களால் காண முடியும். என்ன காண முடியும்? அடுத்த தட் இஸ் நம்ம எடுக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு உடல் எங்கிருந்து வருதுன்னா நம்மளுடைய இச்சை பிரகாரமும் நம்ம செய்யக்கூடிய காரியங்களிலிருந்து தான் அது உருவாகும் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு தன்னுணர்வு உள்ளவர்களுக்கு நன்றாக தெரியும் பிறப்பு, இறப்பு, டிசீஸ் அண்ட் என்ன பிரபுஜி வாய்ஸ் பிரேக் ஆகி கேக்குது பிரபுஜி. அந்த ஒவ்வொரு ஆத்மாக்களும் ஞானத்தினால் உணர முடியும். அதுதான் இந்த ஞான சக்ஷு அப்படின்னு பார்க்கணும். அது பயிற்சி. என்ன பயிற்சி? பக்தி. சரி, உங்க அப்பாவுக்கு தோசை வேணும்போது வார்த்தையா? ஓகே, 13 வாசிக்க. முருகன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? முருகன் பிரபுஜி இருக்காங்களா? இருக்காங்க. படிக்கிறீங்களா பிரபுஜி? முருகன் பிரபுஜி. சரி, சங்கரன் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. சங்கரன் பிரபுஜி. ஓகே மாதாஜி. காமாவிஷ்ய ச பூதானி தாரயாம்யஹமோஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வாஸ் சோமோ பூத்வா ரசாத்மகஹ. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. என்ன பகவான் சொல்றாரு, நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெறுகின்றன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளிலும் வாழ்வு ரசத்தை வழங்கி வருகின்றேன். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? யாராச்சும் சொல்ல முடியுமா? இந்த ஸ்லோகத்துல நமக்கு என்ன தெரிகிறது? பகவான் தான் எல்லா விஷயத்துக்குமான சுவையை கொடுக்கிறார். காய்கறிகளோ பழங்களோ எல்லாத்துக்குமே, எவ்ரிதிங் எல்லாத்துக்குமே ஒரு சுவையை கொடுக்கக்கூடியது, ரசமுள்ளதா ஆக்குறது பகவான் தான், பகவானுடைய கிருப்பை தான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரி போல். கரெக்ட். எல்லா சுவை பகவானில் தான் வருகிறது. அது மட்டுமல்லாமல் எல்லா காய்கறிகளும் உண்டாக்குறதும் பகவான் தான். ஏன்னா சந்திரன் தான் இந்த குரோத் இல்லை, இந்த இயற்கையில எல்லா வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் உருவாகிறதுக்கு வாழ்வு ரசத்தை கொடுக்கறது சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சந்திரன் எங்க இருந்தது? பகவான் தான் இல்லையா? ஸோ இந்த சந்திரனாகி நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் நான் ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறார் இந்த ஸ்லோகத்தை, நான் ஒவ்வொரு கிரகத்தினருக்குள்ளும் நுழைகிறேன்.
இந்த கிரகங்கள் எல்லாம், இந்த அண்டங்கள் எல்லாம் வந்து பிரபஞ்சத்துல அப்படியே இருக்குது, ஃப்ளோட்டிங் இல்லையா? ஒவ்வொரு பிளானட்ஸும் அப்படியே ஃப்ளோட் ஆகிருக்கிறது. எப்படி அது வந்து அப்படியே இந்த வானில ஃப்ளோட் ஆகிருக்கிறது? அப்படி கீழே விழலாம் இல்லை, இல்லை வேற அப்படி இப்படி இது வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் போகலாம் இல்லையா? இதெல்லாம் ஸ்டேபிளா இருந்து ஒரு பாத்துல வந்து அது சுழண்டு கொண்டே இருக்கிறது இல்லையா? அதெல்லாம் எப்படி தனியா அப்படி நடக்குமா? அது கிடையாது. அதுதான் பகவான் சொல்றது, நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகிறேன். அது அந்த ஸ்டெபிலிட்டியோட அந்த கிரகங்கள் அதாவது இடத்துல இருக்கிற காரணம் என்ன? பகவான் தான். பகவானுடைய அந்த ஆற்றல்னால எல்லாம் அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது. அப்புறம் என்ன, பகவான் ஒவ்வொரு கிரகத்தினுக்குள்ளும் சென்று அந்த கிரகத்துல என்னெல்லாம் நடக்க வேண்டுமோ அதெல்லாம் நடக்க வைக்கிறார். அது அவருடைய சக்தி, பகிரங்க சக்தி. ஏன்னா வெளியில மெட்டீரியல் நேச்சர். ஸோ அது என்ன சொல்றாரு? என்ன சக்தியினால் அவர் அந்த பாதையில் நிலை பெற்றுள்ளது. ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த பாதையில நிலை பெற்று இருக்கிறதுனால தான் பாக்கி இருக்கிற இந்த என்விரான்மெண்ட்ல சந்திரன் அதோடைய பணியை செய்ய முடியாது, சூரியன் அதோட பணியை செய்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் என்ன செய்ய வேண்டுமோ அது செய்ய முடிகிறது. அதனால என்ன ஆகுறது? நமக்கு அந்த பலன், இந்த உயிர்வாழிகள், அந்த கிரகத்தில் இருக்க உயிர்வாழிகளுக்கு வந்து ஒரு பலன் சொல்றாங்க. சந்திரனாகி என்ன ஆகுது? எல்லா காய்கறிகளுக்கு வாழ்வு ரசத்துக்கு அதை உண்டாக்குறது. அதே மாதிரி அதில் இருக்கிற சுவையை மாற்றி சொன்ன மாதிரி அது எல்லாம் வந்து எல்லாவற்றுக்கும் காரணமாக விளங்குகிறது. இதுல நமக்கு என்ன புரியுறது? தட் இஸ் பகவான் தான் எல்லாவற்றையும் அதாவது நிலையில் நிறுத்தி வைக்க முடியும், நிலை பெற்றிருக்கிறதுக்கு அவர்தான் வந்து ஏதுதான் காரணம். அதே மாதிரி அந்தந்த கிரகங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்ய வேண்டியதும் அவரால் தான். ஸோ இதுல பகவான் தான் எல்லாவற்றுக்கும் காரணம். இஸ் பிஹைண்ட் எவ்ரிதிங் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதான் பகவான் கிருஷ்ணரே பராமரிப்பாளர், இஸ் அ மெயின்டைனர். கிருஷ்ணி அவர் தான், பராமரிப்பாளரும் அவர் தான். பூமி வந்து நிலவொளியால் வந்து வளப்படுத்தப்பட்டு பூமி இந்த நிலவொளியினால தான் தானியங்களும் காய்கறிகளும் எல்லாம் உருவாகின்றன அப்படின்ட்டு சொல்றாங்க. சந்திர ஒளியின் பிரகாசமும் எங்கிருந்து வருது? கிருஷ்ணரிடம் தான் வருகிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் கிருஷ்ணர். சயின்ஸ்ல வந்து நேச்சர் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு போகுது. நேச்சர் யார்? பகவான் தான். பிரகிருதி பகவான் தான் இல்லையா? இந்த சயின்டிஸ்டுக்கு வந்து இது வந்து பதில் இல்லைன்னா இட் இவால்வ்ஸ், இட் ஹேப்பன்ஸ் அப்படின்ட்டுருவாங்க. இட்ஸ் நேச்சர் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. யார் அந்த நேச்சர்? எங்கிருந்து அது வருதுன்னா அது பகவான் தான். அதுதான் நம்மளுடைய முனிவர்களும் நம்மளுடைய இந்த ரிஷிகளும் எல்லாம் அது புரிந்தது. பரம்பரை வழியாக சொல்லும்போது அவர்களுக்கு தெரியும் என்ன நடந்தது அப்படின்ட்டு. அது இல்லாம இந்த கிரந்தங்களை படிக்காமலும் இதை பத்தி புரியாதவர்களுக்கு இதை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு பார்த்தோம். ஸோ கிருஷ்ணர் பராமரிக்கவில்லை என்றால் என்ன ஆகும்? வந்து யாராலும் வாழ முடியாது. பரமபுருஷர் பகவானான கிருஷ்ணரது கருணையிலேயே தாங்கள் வாழ்கிறோம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன நம்ம செய்யணும்? நமக்கு வந்து யாராச்சும் ஒருத்தர் நல்லது செய்தால் என்ன செய்யணும்? நன்றி கடன் பட்டிருக்கணும் நம்ம. அதுதான் நம்ம நன்றியை எப்படி செலுத்த வேண்டும்? பகவானில் நாம் பக்தியில் அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் ஆல்சோ இல்லையா? நம்ம பகவான் சென்று அடையணும்னு சொல்லும்போது என்ன, பகவானுக்கு நித்திய சேவைதான் வரதான் நம்ம அங்கே போறோம் இல்லையா? ஸோ பகவானையே நாம் அந்த நன்றி உணர்ச்சியுடன் எப்பொழுதும் பகவானை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ நாம் எல்லாவற்றிலுமே கிருஷ்ணரை சார்ந்துள்ளோம் என்ற விழிப்புணர்வும் நன்றி உணர்வும் பணிவும் நாம் அந்த நிலையில் நாம் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு இந்த ஸ்லோகத்தின் சாராம்சம். ஓகே, இப்போ 14-15 என்ன சொல்ல போறாங்கன்னா, நமக்கு தனிப்பட்ட முறையிலும் கிருஷ்ணரே பராமரிப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னு பார்க்கணும். ஓகே, 14 யார் வாசிக்கிறீங்க? ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதः பிராணாயன
பிராணாபான சமாயுக்தः பசாம் எண்ணம் சதுர்விதம். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்கச் செய்கிறேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம போன ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? அவர் தான் எல்லாவற்றுக்கும் காரணம். நமக்கு உணவும் தரக்கூடிய ஒளி, சூரிய சந்திரன் ஒளி எல்லாம் அவர் தான் அப்படின்றாரு. இங்கே உணவு தந்தா மட்டும் போறாது. அப்புறம் என்ன? உணவை நாம் உண்ட பிறகு அதை ஜரிக்க செய்யறதும் பகவான் தான் அப்படின்ட்டு அது நம்ம இதுலேயும் தெரியும், ஆயுர்வேதத்திலேயும் தெரியும், அதே மாதிரி அலோபதியிலையும் நமக்கு தெரியும். தட் இஸ், நம்ம சாப்பிட்ட உணவு செரிக்க வேண்டும் என்றால் உணவில் இருக்கிற அந்த செரிக்கக்கூடிய அந்த தீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கணும். அதனாலதான் சொல்லுவாங்க, சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்ட உடனே ரொம்ப கோல்டா இருக்கிறது சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க? அதெல்லாம் சயின்டிபிக், டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம ஆயுர்வேதத்துல எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம அந்த உணவு செரிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த அந்த தீ இருக்கு இல்லையா, தட் இஸ் அந்த டைஜஷன், ஹீட் ஆஃப் டைஜஷன் தேவை. அந்த டைஜஷன் செய்யக்கூடிய இந்த என்சைம்ஸ் எல்லாம் அதோடைய வேலை செய்ய வேண்டும் என்றால் நாம் கோல்டா இதுவும் சாப்பிட்டு உண்டவுடன் நம்ம பண்ண இருக்குது. அதான் பெரியவங்க முன்னாடி சொல்லுவாங்க இல்லையா, சாப்பிட்ட உடனே அது செய்யாத, அதே சாப்பிட்ட உடனே குளிக்காத. ஏன் சொல்றாங்க? காரணம் அதுதான். அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளித்து கிளீனா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நான் அதான் சொல்றேன், நம்ம வேதங்கள் நமக்கு சொல்லக்கூடிய எல்லாமே சாஸ்திரங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே விஞ்ஞானம். வெறும் சும்மா ஞானம் மட்டும் கிடையாது, விஞ்ஞானம். எல்லாம் சயின்டிபிக் ப்ராசஸ் தான். எல்லாம் இது சும்மா ருசிகள் சொல்ல கிடையாது. எல்லாத்துலேயும் ஒரு சயின்ஸ் இருக்கு. அதுதான் இப்ப இருக்கிற சயின்டிஸ்ட் ஒவ்வொரு கண்டுபிடிப்பு வழியா அதை அவங்க அது இது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு முன்கூட்டியே நம்மளுடைய சாஸ்திரங்களை கூறியிருக்கிறது. சாஸ்திரங்கள் படித்தால் நமக்கு அந்த அறிவும் நமக்கு வரும், விஞ்ஞான அறிவும் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க 4 விதமான உணவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்ல முடியுமா? இருக்கான்னு தெரியுமா? 4 விதமான உணவு என்ன? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. ஸ்வாலோ லிக்யூடா இருக்கிறது, மென்னு சாப்பிடுறது, ஸ்வாலோ பண்றது. பிரபுஜி, அருந்தப்படுபவை, மெல்லப்படுபவை, நக்கப்படுபவை, உறிஞ்சப்படுபவை, இவை எல்லாவற்றும் இது 4 விதமான. அப்சல்யூட்லி. மெல்லப்படுபவை, உறிஞ்சப்படுபவை, அப்புறம் நக்கப்படுபவை, அப்புறம் என்ன இன்னொன்னு குடிக்கிறது இல்லையா, மெல்லப்படுபவை. மெல்லப்படுபவை சொன்னோம், குடிக்கப்படுபவை, ஆமா ஆமா. இந்த 4 வகையான உணவு. எந்த உணவு நம்ம சாப்பிட்டா இந்த 4 வகைக்குள்ளதான் இருக்கு. இந்த 4 வகையான உணவு நம்ம சாப்பிடும் போது அதை செரிக்க செய்யறது யாரு? பகவான் தான். அதனாலதான் சொல்ல, ஜீர்ணிக்கக்கூடிய அந்த ஜீர்ண நெருப்பாகவும் பகவான் தான் தோன்றி நமக்கு அந்த காரியத்தை நமக்கு செய்ய வைக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா, செரிக்கும் நெருப்பாக கிருஷ்ணர் வயிற்றுக்குள்ளிலும் உள்ளார். என்ன பண்றாரு அவரு? மெல்லப்படுபவை இதான் பக்ஷியா, அருந்தப்படுபவை போச்சியா, நக்கப்படுபவை லெஹ்யா, அதே மாதிரி உஞ்சப்படுபவை சோஷியா அப்படின்னு சொல்றோம். உண்ணும் விஷயத்திலும் கூட உயிர் வாழி சுதந்திரமானவன் அல்ல. ஜரிப்பதில் பரமபுருஷர் அவனுக்கு உதவி செய்யாவிடில் உண்பதற்கு சாத்தியமில்லை. அன்றாட வாழ்வில் அனைத்தும் நாம் அவரை இருக்கிறோம். அவருடைய கருணையால் வாழ்வை அனுபவிக்கிறோம். பகவானுடைய கருணை இல்லை என்றால் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? அது நமக்கு அந்த உணர்வு நமக்கு இதனால வருகிறது. ஹரே கிருஷ்ணா. 15 படிக்கணும். சாந்தி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அகோகணம் ச வேதைஷ்ட சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத்வேதவித் ஏவ சாகம். நான் அனைவரின் இதயத்திலும் வீட்டுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன.
எல்லா வேதங்களிலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ணா பிரபு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது நீங்க இந்த ஆன்மீகத்தில் முன்னேறும் போது எப்போவும் இந்த ஸ்லோகம் கோட் பண்றது நீங்க பார்ப்பீங்க. சர்வசிய சாகம் சித்தி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அப்போகரம் ச அப்படின்னா என்ன? எல்லாவற்றிலும் நான் வீற்றிருக்கிறேன், எல்லா இதயத்திலும் வீட்டுள்ளேன், என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் அதே மாதிரி மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. இந்த வேதங்களுடைய நோக்கம் என்ன? பகவானை அறிந்து கொள்ளுதல் என்பது. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. யார் இந்த வேதங்களை? நம்ம வியாசர் சொல்லணும். வியாசருக்கு யார் அந்த இதை கொடுத்தது? பகவான் தான். பிரம்மருக்கு ஞானம் கொடுத்தது பகவான் தான். பிரம்மர் வழியாக அவருடைய சீடர்கள் இல்லையா? ஸோ வியாசர் பகவானுடைய சத்யாவைஷ அவதாரம். ஸோ அவருக்கு அந்த வேதாந்தத்தை தொகுத்து அவருக்கு எழுத சொல்றது, கலிக்க சொல்றது யாரு? பகவான் தான். ஸோ இது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது எல்லாம் பகவான் தான் வருது. எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். எப்படி வீற்றிருக்கிறார் அவர்? எந்த உருவில்? நம்ம எல்லாவற்றிலும் பகவான் இருக்கு நம்மளுடன். எப்படி இருக்கிறாரு? என்னவாக இருக்கிறார்? பரமாத்மாவாக இல்லையா? ஆமா. எந்த ஜீவாத்மாவும் சரி, இந்த உலகத்து உயிர் உள்ளவையும் உயிரற்றவையும் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். அவர் தான் நமக்கு அவருடைய சாங்ஷன் இருந்தா தான் எல்லாம் நடக்கும். அவருடைய சாங்ஷன் இல்லைன்னா நடக்காது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அவரிடம் ஞாபக சக்தி வருது, ஞாபக மருதி, தட் இஸ் அது அவரிடம் தான் வருகிறது. எப்படி? நம்ம ஒரு உயிர் வழி நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தை பத்தி எல்லாம் ஞாபகப்படுத்திட்டு நம்ம அதெல்லாம் ஞாபகம் என்ன தெரியுமாவும் நம்ம பழையதை நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம ஜீவாத்மாவுடைய அந்த நிலை எப்படி? அதுதான் பகவான் நமக்கு நம்ம என்னவா இருந்தோம் அதெல்லாம் நமக்கு ஞாபகம் தரவே மாட்டார். ஆனா பரமாத்மாவாக இருக்கிற பகவானுக்கு அது தெரியும் என்னன்னு. அதனாலதான் நம்ம இந்த பூர்வ ஜென்ம கர்மத்தினால நம்ம ஒரு இதை உடல் எடுக்கிறோம். நம்மளுடைய அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அனுபவிக்கவும் செய்யறோம் இந்த ஜென்மத்துல. ஸோ ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் ஞாபகம் கொடுக்கறது அவரை, ஞாபகம் மறதியும் அவரை. ஸோ நமக்கு இது ஞாபகம் வரும். ஓகே, பகவானை சென்றடைய வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கு முக்தி கிடைக்கும். அப்போ அதுதான் நம்மளோட உண்மையான நிலை. இந்த ஞாபகம் நமக்கு யார் கொடுத்தது? பகவான் தான். ஆனால் நான் என்ன செஞ்சேன், அப்படி செஞ்சேன், அதெல்லாம் பகவான் அந்த மறதி கொடுத்துடுறோம். ஏன்னா அதெல்லாம் இருந்தால் நம்ம வாழ முடியாது நம்மளால. இட் பி டூ மச். நம்ம சில டைம்ல இங்கிலீஷ்ல வார்த்தை சொல்லுவாங்க, இக்னரன்ஸ் இஸ் பிளிஸ் அப்படின்னா சிலதெல்லாம் தெரியாம இருக்கிறது தான் பெரிய சந்தோஷம், பரம சந்தோஷம் அப்படின்வாங்க. நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் பார்க்க ஒரு ஹோட்டல்ல போய் நம்ம சாப்பிட உட்காடுறோம். நம்ம பிளேட்ல வர சாப்பாடு நல்லா அழகா டெக்கரேட் பண்ணி கொடுக்குறாங்க, ரைட். ஆனா உள்ள கிச்சன்ல என்ன பண்றாங்க, எது பண்றாங்க நமக்கு தெரிஞ்சா சம்டைம்ஸ் சாப்பிடவே மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நமக்கு தெரிய வேண்டியதை பகவான் நமக்கு ஞாபகப்படுத்தி தருகிறார். நமக்கு தெரியக்கூடாததை மறதியா இல்லை மூடப்படுகிறது. இதெல்லாம் எப்படி? பகவான் தான் தீர்மானிக்கிறார். ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் எல்லாம் காரணம் யார்? பகவான். அவரால் தான் உண்டாகின்றன. ஸோ வேதங்கள் நான் எப்படி வாழ வேண்டும் சொல்றது யார்? பகவான். அது நம்ம ஞாபகம் வச்சு அது பிரகாரம் நம்ம வாழ வேண்டும். அது அதுலதான் நம்ம சொல்றாங்க இல்லையா, நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் எப்படி இருக்கணும், அக்கர்ம நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்லாம் எப்படி யாரு சொன்னா? பகவான் தான் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய குருக்கள் வழியாக அந்த மெசேஜ் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனாலதான் சொன்ன பரம்பரை வழியாக நம்ம வேதங்களையும் நம்மளுடைய இந்த கிரந்தங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு. ஏன்னா அவர்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். ஏன்னா குருக்கள் அது பிரகாரம் வழி நடக்கிறவர்கள், அவர்களுக்கு தெரியும். எப்படி கண்ணை கட்டி காட்டுல விட்டோம்னா எப்படி எங்கேயும் சுத்தி இருந்து நம்ம மாட்டிக்குவோம் இல்லையா? ஆனால் ஒரு பகவான் ஒரு குரு நம்மளை கைப்பிடித்து நடக்கும்போது எப்பேற்பட்ட கொடுமையான காடா இருந்தால் கூட நம்ம காட்டிலிருந்து வெளியே மீற முடியும். அதே மாதிரி ஒரு கைடு தேவை. அந்த கைடு தான் நம்முடைய குருக்கள்.
அந்த குருக்களுக்கு யார் இந்த வழி காட்டியிருக்கா? பகவான் தான். பகவான் வழியாக தான் நமக்கு வந்து இந்த வழி தென்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனாலதான் சொல்றாரு, உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. வேதங்களை நமக்கு அளித்ததும் பகவான் தான். அப்புறம் வேத வியாசர் வழியாக நமக்கு இந்த எல்லாருக்கும் அது அளிக்கப்பட்டுள்ளது. அதனால அந்த கலியுக மக்களுக்கு வந்து இந்த வேதங்கள் வந்து உயர்ந்த நிலையில் இருந்தால் புரியாதுன்னு சொல்லிதான் வியாசர் வந்து மகாபாரதம், இந்த உபனிஷத்து எல்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா அது முதல்ல ஒரே வேதம் தான், அது ஏக வேதம் அப்படின்னு தான் இருந்தது. அப்புறம் அது 4 ஆக்கி பிரிச்சாரு, 4 வேதங்கள். அதுக்கப்புறம் வந்து நமக்கு என்ன வந்தது? உபனிஷத்து இதெல்லாம் வந்தது, இதிகாசங்கள் இதெல்லாம் வந்தது. எப்படின்னா கலியுக மக்களுக்கு புரியணும், எல்லாருக்கும் புரிய வேண்டும், மூடர்களுக்கு கூட புரிய வேண்டும் உள்ள நிலையில அது வந்து ஈஸியாக்கி நமக்கு அளித்திருக்கிறார் பகவான். எப்படி? வியாசர் வழியாகவும் நம்ம குருக்கள் வழியாகவும் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இது நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சொல்லுவாங்க, எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இடத்துல கோட் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய நம்மளுடைய டீச்சர்ஸ் எல்லாம் கோட் பண்ணுவாங்க. சர்வசிய சாகம் சரி அந்நிவிஸ்தோ அப்படின்னு சுத்தி அந்நிவிஸ்தோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணன். வேதங்கள் நோக்கம் என்ன? வேதங்களை பற்றியுள்ள அறிவு. வேதங்களின் இலக்கு என்ன? அனைவரும் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதாலேயே அறியப்படுகிறது. ஸோ ஒன் ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா. அதுதான் வேதங்களுடைய நோக்கம். அதனாலதான் வந்து பாகவதத்தை நம் கடைசியில பகவான் நடிக்கிறதுக்கு காரணம் என்ன? மற்ற கிரந்தங்கள் வழியாக கிருஷ்ணரை புரிந்து இந்த கிருஷ்ணரை புரிந்து கொள்வது வந்து அவ்வளவு எளிதாக இல்லை. எல்லாரும் கர்மகண்ட ஆக்டிவிட்டிஸ் போயிட்டு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனாலதான் வியாசருக்கு வந்து அது திருப்தி அடையவில்லை. இவ்வளவு வந்து அவர் நமக்கு வேதங்களும் எல்லாம் அளித்த பிறகு கூட அவர் திருப்தி பெறவில்லை. அவர் அப்போ அவருடைய குரு கிட்ட கேட்ட உடனே நாரதர் முனி அவருக்கு சொன்னார், நீ எல்லாம் செஞ்சப்பா, ஆனா பகவானை போதிய அளவுக்கு குளோரிஃபை பண்ணவில்லை அப்படின்னு. நீங்க பாகவதம் படிக்கும்போது எல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஸோ பகவானை குளோரிஃபை பண்றது தான் வழி. அவரை குளோரிஃபை பண்ணாதான் நம்ம வந்து அவருடைய திருவிழாவுக்கு செல்ல முடியும். ஏன்னா அவர் குளோரிஃபை பண்ணும்போது நம்ம மனசுல அவரை தான் நமக்கு நம்ம எப்போ நினைப்போம் இல்லையா? அவர் மேல பற்று வரும்போது தானே குளோரிஃபை பண்ண முடியும். அவரே மனதில் நிறைந்திருக்கும் பொழுதுதான் நம்ம அவருக்கு சென்றடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே. ஸோ பரமபுருஷர் பகவான் கருணையால் நிரம்பியுள்ளார் இல்லையா? ஸோ இந்த படத்தை பார்த்தால் நமக்கு அப்படியே தெரியுது இல்லையா? பாருங்க, அவரே உணவு பொருட்களை வழங்கி ஜீர்ணிக்கவும் செய்கிறார். அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. வாழ்க்கையின் பாடம் என்ன? பரமபுருஷ பகவான் மிக மிக கருணை வாய்ந்தவர். அவர் நமது கடந்த காலத்துக்கு சாட்சியாக இருந்து நமது நிறைவேறாத ஆசைகளை நினைவுபடுத்தி புதிய உடல்களில் உள்ள செயல்களை செய்ய வைக்கிறார் நமக்கு. ஸோ நம்மளோட அதனாலதான் நம்ம ஒரு உடல் நமக்கு கிடைக்குது இல்லையா? நம்ம பழைய போன ஜென்மத்தினுடைய இச்சைகளை பூர்த்தி செய்ய பகவான் மறக்க மாட்டார், நமக்கு தான் மறதி உண்டு. ஸோ அந்த உடல் கிடைக்குது, அந்த இச்சைகளை பூர்த்தி செய்ய வைக்கிறார். அதே டைம்ல நம்ம போன ஜென்மத்தின் கர்ம பலன்களையும் அனுபவிக்க செய்கிறார். அது நமக்கு தெரியாது. ஸோ மறதியும் பகவானின் கருணையை பல துன்பங்களிலிருந்து காக்கணும். சொன்ன மாதிரி போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச காரியங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் இல்லையா? ஆத்மாவை பராமரிப்பவர் யாரு? பகவான் தான். எப்படி? ஆத்மாவை வந்து நம்ம இந்த நல்ல கிரந்தங்கள், நம்ம வந்து சாது சங்கம் வழியாக பகவானை பற்றி கேட்டு இதுல தட் இஸ் 9 ப்ராசஸ் இருக்கு இல்லையா? என்னெல்லாம் அது சொல்ல முடியுமா? ஸ்ரவணம், கீர்த்தனம் இல்லையா? அது எப்போ மறக்கக்கூடாது. 9 ப்ராசஸ் ஆஃப் பக்தி. ஸோ இதுல ஸ்ரவணம், கீர்த்தனம், அப்புறம் என்ன? ஸ்மரணம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சைக்கியம், ஆத்மா நிவேதனம் இல்லையா? ஸோ மாதாஜி சொன்னது ரொம்ப முக்கியம். விஷ்ணு ஸ்மரணம். ஸ்மரணம்னா எதை வேணா ஸ்மரணிக்கலாம் நம்ம. விஷ்ணு ஸ்மரணம், ரிமெம்பரிங் விஷ்ணு, அது ரொம்ப முக்கியம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம் மற்றவருக்கு ஏதாவது செய்யும் போது நம்மை புகழ வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் ஏதாவது செய்யும் பொழுது அது அவர்களை கடமை என்ன நினைக்கிறோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் எந்த எதிர்பார்ப்பு செய்கின்றார். அதுவே காரணமற்ற அன்பு. ஸோ பகவான் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஆனால் நம்ம வந்து அந்த நன்றி இருக்கணும் இல்லையா? நமக்கு ஏதாச்சும் யாராச்சும் செய்தா நமக்கு வந்து நன்றி கடன்ல ஈடுபடுத்தணும். நம்மளும் அதான் எதிர்பார்ப்போம். ஏதாவது செஞ்சா அவனுக்கு நன்றி கடனோட இருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அது பௌதிகம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை எதுவுமே எதிர்பார்க்க கூடாது, அகர்மணியில் இருக்க வேண்டும் என்று நம்ம படிச்சிருக்கோம். ஸோ
ஸோ பகவான் நமக்கு இப்படியெல்லாம் செய்யும்போது அவருக்கு நம்ம எப்பொழுதும் நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பகவான் ஏன் அளிக்கிறார்? அவருடைய காரணமற்ற அன்பினால் நமக்கு எல்லாம் அளிக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ஓகே, ஸோ அவரே வேதாந்தங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு 2 நிமிஷம் பேசுறேன் பிரபுஜி, சொல்றேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி நம்ம கடைசியில பார்த்துடலாமா? சரிங்க பிரபுஜி. இது நோட் பண்ணி வைங்க. நம்ம இந்த இது முடிச்ச உடனே இன்னொரு 4 ஸ்லோகம் இருக்கு, முடிச்ச உடனே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, சரிங்க பிரபுஜி. தேங்க்யூ. நோட் பண்ணி வைங்க, நான் டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஓகே, 16 and 17 வாசிங்க. யார் வாசிக்கிறா? பாக்யலட்சுமி மாதாஜி 16th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்ன மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுதுங்களே? ஷேர் பண்ணிருக்காங்களே மாதாஜி, பிரபுஜி ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க. ஷேர் பண்ணிருக்காங்க. எனக்கு சரியா தெரியல. புக் வச்சுக்கோங்க. புக் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு அவ்வளவா சரியா கண்ணு சரியா தெரியும். வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. त्वामि पुरुषौ लोके शरच्चाक्षर एव च शर सर्वाणि भूतानि கூடஸ்தோ ஆசுர உஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. இந்த இது எனக்கு சரியா தெரியல மாதாஜி. என்னோட புக்ல இருக்கிறது நிலையற்றது என்றும் நிலையற்றது என்றும் நிலையானது என்றும் உலகில் 2 பிரிவுகள் உள்ளன. தோன்றிய அனைத்தும் நிலையற்றவை என்ற பிரிவில் வருகின்றன. தோன்றிய அனைத்தின் உள்ளே இருப்பவன் நிலையானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரியா தெரியல மாதாஜி எனக்கு. ஓகே, ஸோ 16 என்ன சொல்றாருன்னா, தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இல்லையா? அதுதான் சொல்றாங்க. ஜட உலகில் உள்ளவர்கள் அவர்களுடைய நிலை என்ன? தவறுகிறவர்கள். கட்டுண்ட நிலையில் அந்த நிலையில் அவர்கள் கட்டுண்ட நிலையில் பிணைக்கப்படுகிறார். எதனால? ஏன் தவறுகிறோம்? ஜட உலகில் இருக்கிறவங்க மட்டும் ஏன் தவறுகின்றனர்? ஏன் இந்த கட்டுண்ட நிலையில் இருக்கிறார்கள்? ஏன்? முக்குணங்களின் ஆதிக்கத்தால் தான் பிரபுஜி. அப்சல்யூட்லி. முக்குணங்கள் மாயையின் பாதிப்பால், இல்ல மகாமாயா மாயையின் பாதிப்பால் முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றோம். நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தாலே உடனே அந்த 24 எலிமெண்ட்ஸ்ல என்ன இருக்கு? முக்குணமும் இருக்கிறது. ஸோ முக்குணங்களும் பாதிக்கப்பட்டு நம்மளுடைய அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் சொன்னோம் இல்லையா, நமக்கு அந்த லிமிட்டட் சுதந்திரம் பகவான் அளித்திருக்கிறார் இல்லையா, அதை வச்சு நம்ம என்ன பண்றோம்? புல இன்பத்தில் இருக்கலாம், இல்லை கட்டுண்ட செயல்கள் இருக்கலாம், நம்ம ஈடுபடுகின்றோம். அப்பொழுது பகவானை மறந்து நாம் செயல்படும் போது தவறுகிறோம் இல்லையா? ஆனால் தட் இஸ் நம்மளுடைய நிலையை புரிந்து கொண்டு நம்ம ஆன்மீக குருவின் வழியாகவும் நம்மளுடைய கிரந்தங்கள் வேதங்கள் நம்மளுடைய இந்த புக்ஸ் இல்லையா, ஸ்கிரிப்சர்ஸ் வழியாகவும் நம்ம நடந்தால் என்ன ஆகுது? அவர்களுக்கெல்லாம் ரியலைசேஷன் வருது. அந்த தன்னுணர்வு பெறும் பொழுது அவர்கள் ஆன்மீக பாதையில் நடக்கிறார்கள். தன்னுணர்வு வரும்பொழுது அவர்களுக்கு பகவானுடைய நிலை, கிருஷ்ணரின் நிலை புரிந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். ஸோ பக்தி தொண்டில் ஈடுபடும் ஜீவன்கள் இந்த கட்டுண்ட நிலையிலும் அதே மாதிரி இந்த தவறாத நிலையிலும் அவர்கள் சென்று அடைய மாட்டார்கள். அவர்கள் அந்த இதிலிருந்து தப்பித்துவார்கள். அதுதான் இந்த பௌதிக உலகத்தில் நாம் பிறந்தால் நம்மளுடைய நிலை. ஆனால் நம்ம இந்த பௌதிக உலகத்தை தாண்டி நம்மளுடைய ஆன்மீக செயல்களினால் நம்ம ஆன்மீக உலகத்துக்கு சென்று விட்டோம் வச்சுக்கோங்க, தட் இஸ் கோலோக பிருந்தாவனம் இல்லை வைகுந்தத்துக்கு சென்று விட்டால் நம்ம தவறக்கூடிய நிலை கிடையாது. என்றால் அங்கே எல்லாம் நம்ம நிச்சயமாக பகவானை சேவை செய்கிறோம். பௌதிக நினைப்பே வராது. அங்க மகாமாயைக்கு இந்த யோக மாயின் இதில் நம்ம இருப்போம். அப்படி இருக்கும்பொழுது யாரும் தவறு செய்யவும் மாட்டோம், தவறு செய்ய எண்ணமே வராது.
பகவானுக்காக நம்மளுடைய அர்ப்பணித்து நம்ம செய்து கொண்டிருக்கோம் எல்லா செயல்களையும். அதனாலதான் ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார்கள். சோ இதுல ஆன்மீக உலகம் பெருசா இல்ல நம்ம இந்த பௌதிக உலகம் பெருசா? ஆன்மீக உலகம் தான் ஆன்மீக உலகம் பிரபுஜி. ஆன்மீக உலகம் தான் பெருசு இல்லையா? அதனாலதான் அதை நம்ம திரிபாத உலகம், திருப்பாத நிலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆன்மீக உலகம் எல்லா டோட்டல் இதுல த்ரீ குவார்டர்ஸ், முக்கால் இல்லையா ஆன்மீக உலகம் நிறைந்தது. 1/4 தான் ஏகபாதா தான் இந்த பௌதிக உலகம். பௌதிகம் சின்னதுதான், நமக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமா பெருசா தெரிகிறது. ஆனால் அப்ப அதுல இருந்து நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஆன்மீக உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, பௌதிக உலகத்துல கொஞ்சம் பேர் தான். ஸோ நம்ம எல்லாம் இங்க பௌதிக உலகத்தில் பிறந்திருக்கோம்னா நம்ம அந்த குறைந்த பட்சத்தில் இருந்தவர்களுடைய அந்த கேட்டகரியில நம்ம இருந்திருக்கோம். நம்ம எல்லாம் பகவானை பார்த்து பகவானை அனுபவிக்கிறோம், நம்மளும் அனுபவிக்கணும்னு நினைச்சு நம்ம இந்த வீழ்ந்து ஜீவன்கள். ஓகே, ஆனால் நம்ம நிலையை புரிந்து கொண்டு பகவானை நாம் நினைத்து பகவானில் ஈடுபாடு நம்ம நினைத்தோம் என்றால், பக்தி தொண்டு வழியாக பகவானை அடைந்தால் மீண்டும் நம்மளுடைய நிலையான அந்த ஆன்மீக உலகத்துக்கு சென்று விட்டால் அப்புறம் திரும்பி வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். எங்க பகவானுடைய இருக்கிறது தான். பகவான் திருப்பாதத்தில் நம்ம எப்பொழுதும் அவருக்கு நித்திய சேவையாக இருக்க வேண்டியதுதான் நம்மளுடைய நிலை, உண்மையான நிலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கண்ணுணர்வு நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 17 யார் வாசிக்கிறா? இந்திராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா? இந்திராணி மாதாஜி வாசிக்கிறேன் Okay. மாதாஜி. ஹரே ஆமா, கிருஷ்ணா. வாசிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உத்தம புருஷஸ்தன்ய பரமா பரமாத்மேத்யதா ஹிருதக யோ லோகத்ரயம் ஆவிஷ்ய விபர்த்தியவ்யய ஈஸ்வர. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா என்ன மாதாஜி. சொல்றாரு பகவான்? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்றார் பகவான்? இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு யார் இருக்கா? உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கிறார். நமக்கு என்ன புரியுறது இதுல இருந்து? உத்தம புருஷர் யாரு? பகவான். அதுதான் பரமாத்மாவாக எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிறார். எல்லா ஜீவாத்மாக்களும் உடன் கூடயே பரமாத்மா. 2 பேர்ட்ஸ் பார்த்தோம் இல்லையா? 2 பறவைகள். ஒரு பறவைகள் பக்ஷித்து கொண்டே இருக்கிறது இல்லையா அந்த கனிகளை எல்லாம். இன்னொரு பேர்டு என்ன அப்படியே பார்க்குது. அந்த 2வது பேர்ட் தான் பரமாத்மாவாக நம்மளுடைய உள்ளத்தில் இதயத்தில் இருக்கின்றார். எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிறார் அவர். ஸோ அதுதான் உத்தம புருஷர் பகவான் அப்படின்னு பார்க்க. ஸோ அவருக்கு அழிவுண்டா? கிடையாது. அதே மாதிரி ஜீவாத்மாக்கள் அழிவுண்டா? பரமாத்மாவுக்கு அழிவு இல்லைன்னு தெரியும். ஜீவாத்மாக்கள் அழிவுண்டா? ஜீவாத்மா அழிவில்லை குருஜி, அழிவில்லை. யாருக்குமே அறிவோடு. ஆமா. ஆனா ஜீவாத்மா எப்போ அழிந்து போகிறது என்ற நிலை வருகிறது அப்படின்னா பகவானை மறந்து, தட் இஸ் நமக்கு இந்த மனித உடல் கிடைத்தும் நம்ம பக்தி தொண்டில் ஈடுபடாமல் பகவானை மறந்து செயல்பட்டால் ஆத்மாவை கொல்றதுக்கு சமம். ஏன்னா இல்லாட்டி நம்ம 84 லட்சம் வகையான அந்த உயிர் வாழி அந்த ஸ்பீசிஸ் வழியாக வந்து பல கோடி வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்த நமக்கு மனித உடல் கிடைக்கும். ஸோ அதனால நம்ம இந்த நம்மளுடைய இந்த மனித உடல் நமக்கு கிடைத்திருக்கு ரொம்ப அரிதானது, அதை வீணடிக்க கூடாது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அழிவற்ற இறைவரான அவர் 3 உலகிற்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். 3 உலகம் என்னெல்லாம்? ஆன்மீக உலகம், ஜட உலகம்,
கீழே திருப்பி இருக்கு மூன்று உலகம். உலகம். கீழே இருக்குது இந்த உலகம் நம்ம இருக்கிறது, மேல ஆன்மீகம். 3 So, நம்ம 14 வகையான ஹரே இருக்கு கிருஷ்ணா இல்லையா? பிரபு. ஈரேழு 14 லோகம் பிரபு. 14 உலகத்துல மேல தட் இஸ் நம்ம இருக்கிறது பூமி இல்லையா? பூர்லோகம். மத்திய இதற்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து மத்தியில இருக்கும். உயர்ந்த, ஆமா. ஸோ பூர்லோகம், சொர்க்கலோகம், அதெல்லாம் வந்து மேலுலகம், மேல இருக்கிறது. கீழே இருக்கிறதெல்லாம் வந்து கீழே இருக்கிற லோகம். அதான் 3 உலகம் சொல்றாங்க அவங்க. ஓகே, பூலோகம், மேலோகம், மத்திய லோகமாங்க பிரபு. மத்திய இருக்கிறது தான் பூர்லோகம். நம்ம ஓ மேல சரி. இருக்கிற பிளானட்ஸ் தான் உயர்ந்த கிரகங்கள், உயர்ந்த லோகம் தான் பிரம்மலோகம். அப்புறம் கீழே ஓகே. இருக்கிறது பாத்தீங்கன்னா, கீழே இருக்கிற பிளானட்ஸ் எல்லாம் தான் வந்து கீழே இருக்கிற லோகம். 3 உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் எங்க இந்த 3 உலகங்கள், இந்த மாதிரி மேல் லோகம், கீழ் லோகம், இருக்கிற இந்த பூர்லோகம், இந்த நடுவில் இருக்கிற லோகம், இதெல்லாம் எங்க? எல்லாம் வந்து பிரபஞ்சத்தில் இந்த காலயத்துல தான் அதெல்லாம் உண்டு. ஆன்மீக லோகத்துல எல்லாம் கிடையாது, ஒரே இதுதான் இல்லையா? ஸோ அது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஆனா பகவான் எங்க இருக்கிறாரு? நம்ம எல்லாருடைய இதயத்திலும் இருக்கின்றார், எங்கும் நிறைந்திருக்கிறார், 3 உலகத்திலையும் அவர் இருக்கிறார். ஆமா. ஸோ இங்கே இந்த உலகத்தை 3 லோகத்தில் இங்க என்னவாக இருக்கிறார்? அவரு எந்த நிலையில் இருக்கிறார்? பிரம்மன். அது அவருடைய 3 நிலை இல்லையா? பிரம்மன் நிலை, பரமாத்மா நிலை and இது. இந்த நிலைகள்ல எந்த நிலையில இருக்கார் ஒவ்வொரு உலகத்திலையும்? கர்போதக சாயி பிரம்ம விஷ்ணு. நிலையில் தான். அதாங்க பிரபு. எல்லா நிலையும் பரமாத்மாவே இருக்கிறார் இல்லையா? பரமாத்மா எங்கிருந்து வந்து க்ஷீரதக்ஷ விஷ்ணுல வந்தது. பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். எல்லா உயிரினங்களும் எங்கும் பரவி உள்ளார் அவரு. இந்த பரமாத்மா யாரு? க்ஷீரதக்ஷாயி விஷ்ணு இல்லையா? ஃபர்ஸ்ட் காரணதக்ஷாயி விஷ்ணு வந்து பிரபஞ்சங்களை படைக்கிறார். அந்த பிரபஞ்சங்களை படைத்த பிறகு அதற்குள் ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்குள் வண்டங்களுக்குள் யார் செல்கிறார்? அவருடைய விரிவாங்கமான, பகவான் விரிவாங்கமான கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு போறார். அவரு எல்லா இதுக்குள்ளும், எல்லா பிரம்ம அண்டங்களுக்குள்ளும் அவர் செல்கிறார். அப்புறம் அவருடைய தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மா உண்டாகிறார். அப்புறம் என்ன ஆகுது? அவர் வந்து பிரம்மா அவருடைய அந்த பகவானுடைய ஆற்றல்னால இந்த உலகங்கள் உருவாக்கப்படுகின்றன. அந்த உலகங்களுக்குள் வந்து வாழும் உயிர்வாழிகள் உருவாக்கப்படுகின்றன. அந்த உயிர்வாழிகள் வாழ வேண்டிய இருக்கிற பாக்கி இருக்கிற எல்லா உபகரணங்களும் உண்டாக்கப்படுகின்றன. அது உருவாக்கப்படும் போது என்ன ஆகிறாரு? கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு வந்து அப்புறம் வந்து பகவான் என்ன மூன்றாவது நிலையான க்ஷீரதக்ஷாயி விஷ்ணுவாக அவதரித்து எல்லாவற்றிலும் வந்து ஆத்மா பரமாத்மாவாக அது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதனாலதான் சொல்றாங்க, மூலங்களுக்கும் நிறைந்து அவற்றை காக்கிறார். எப்படி மெயின்டைன் பண்றாரு? அவரு பரமாத்மாவாக காக்கிறார், எல்லாவற்றையும் காப்பாற்றுகின்றார் அப்படின்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து இந்த நம்மளுக்குள் பரமாத்மாவா எப்பவும் இருக்காரு. இந்த ஜீவாத்மாக்களுக்கு துணையாக, ஜீவாத்மா தவறாக வழி போகும் மனசுல சொல்றாரு அவரு. நம்ம உள் மனசு சொல்லுதுன்னு சொல்றோம் இல்லையா? அது யாரு? பரமாத்மா தான் நமக்கு எடுத்து வைக்கிறார். ஆனால் நம்ம அதை உசாதனைப்படுத்தி இது அதை செய்தா அது இந்த பரமாத்மா அதுக்கு சாங்ஷன் கொடுக்குறாரு. ஓகே, நீ அது வேணுமா பண்ணிக்கோ அப்படின்ட்டு அவரு சாங்ஷனும் கொடுக்குறாரு இல்லையா? உபதிஷ்ட அனுமந்தா சொல்லுவோம் இல்லையா? பார்வையாளரும் அவரு, சாங்ஷன் பண்றதும் பகவான் தான் அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரிடம் ஒற்றுமை என்றால் வேற்றுமை இல்லை. அதுவும் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது தவிர வேற எந்த தனிப்பட்ட ஆசையும் இல்லை என்பதே. அதுதான் நாம் செயல்பட வேண்டும். தவறுபவர்கள் யாரு? அது செய்யாது. ஜடவுகளில் வாழ்ந்து பகவானுக்கு தொண்டு செய்யாதவர்கள் தவறுகின்ற நிலையை சென்றடைகிறார்கள். அவர்தான் தவறுகின்றார்கள். தவறாதவர்கள் யாரு? ஈடுபடுவார்கள், பகவான் பக்தி தொண்டு செய்பவர்கள். பகவான் ஆனா இவர்களுக்கு இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டவர் இல்லையா? அவர் எதனாலே அவர் அஃபெக்ட் ஆகிறது கிடையாது. இந்த ஜீவாத்மாக்கள் தான் அஃபெக்ட் ஆகிறாங்க. தவறுபவர்களும்
தவறற்றவர்களும் அவர்தான். இந்த ஜீவாத்மா அவருடைய அந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ் வழியாக எதை தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்ட்டு அது அந்த ஜீவாத்மா தான் பண்ணாங்க. அந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ் வழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸோ நம்ம நம்மளோட லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? பகவானை சென்றடையறதுக்கு செய்ய வேண்டும். அதனால பக்தி தொழில் ஈடுபட்டிருக்கோம் நம்ம எல்லாம் இல்லையா? அதுதான் இதிலிருந்து தெரிகிறது. ஸோ ஒருவர் வெறுமனே கடவுளாக முடியாது. பகவான் என்னவெனில் கட்டுண்ட முக்தி பெற்ற என்று எல்லா உயிர் வாழிகளுக்கும் இடையில் அவர்களை பராமரித்து அவர்களது பல்வேறு செயல்களுக்கு ஏற்ப அனுபவிப்பதற்கான எல்லா வசதிகளையும் வழங்குகிறார். அதான் சொன்னாங்க, அவர் ஒரு உயிர் வாழிகளை சிருஷ்டிக்கிறார். அப்புறம் அந்த உயிர் வாழிகள் வாழறதுக்கு வேண்டியும் அனுபவிக்க வேண்டிய எல்லாவற்றையும் பகவான் அவர்களுக்கு வழங்குகின்றார் அப்படின்னு பார்த்தோம். 18 படிக்கும். இந்துமதி மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यस्मात् शरम् अदितोऽहम् अक्षरात् अभिसोत्तमः अदोऽस्मि लोके वेते च प्रदित पुरुषोत्तम. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல என்ன நமக்கு தெரியுது? பகவானே புருஷோத்தமர். அவர் தான் உத்தமர். எல்லா உயிரினங்களை விட உத்தமமானவர் யாரு? பகவான் தான். அதுதான் புருஷோத்தமர் அப்படின்னு செய்யறோம். ஸோ தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு அவர் இருக்கார். திவ்யமான நிலையில் இருக்கிறார். அதை நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா? தவறக்கூடியவர்கள் இருக்காங்க, தவறாதவர்கள் இருக்காங்க. ஆனால் பகவான் இந்த நிலையில் பாதிக்கப்படுவதில்லை. ஏன்னா அவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டுள்ளவர். ஸோ இந்த அப்பாற்பட்ட நிலை எப்படி வருது? அவருக்கு அன்லிமிட்டட் பொட்டன்சியல் இல்லையா? அவருடைய ஆற்றல் யாருக்கும் அந்த அளவுக்கு இருக்க முடியாது. நிகரற்றவர் இல்லையா? அவருக்கு சமமாகவோ அவருக்கு மேலாகவோ யாருமே கிடையாது. எல்லாம் அவர்களில் தான் தோன்றி இருக்கிறது. இதுதான் புருஷோத்தமர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம இந்த பேதங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? பகவான் தான் புருஷோத்தமர் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம மனதில் நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்? நமக்கு அந்த புருஷோத்தமான பகவானை சென்றடைய வேண்டும், அவரை வணங்க வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட நிலை இந்த பௌதிக உலகத்தில் நாம் தோன்றினாலும் நம்ம இங்க இருக்கிற இந்த என்ன சொல்றது புலனின்பத்திற்காகவோ நம்ம இந்த பௌதிகத்தை என்ஜாய் பண்றதுக்காக இருக்கக்கூடாது. சுப்ரீம் என்ஜாயர் யாரு? பகவான். ஸோ அவருக்கு சேவை செய்தால் நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் என்ஜாய் ஆகும். நீங்களே ஒரு பாருங்க, ஒரு வீடு இருக்கு. நம்ம வீட்டுல சப்போஸ் ஹெல்ப். ஹரே கிருஷ்ணா. நம்ம வீட்டுல நம்ம ஹெல்ப்புக்கு வீட்டுல ஹவுஸ் மெய்ட்ஸ் இருப்பாங்க, யாராச்சும் ஹெல்ப் பண்றதுக்கு ஆளுங்க இருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டுல சந்தோஷமான நிலை இருக்கு அப்படின்ட்டு அவங்களையும் மதிச்சு நம்ம அவங்களுக்கும் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதே மாதிரி அவங்க நன்றாக பராமரித்தால் அவர்களுக்கு சந்தோஷம்தான். அதை விட்டு சில வீட்டில் இருக்காங்க இந்த ஒர்க்கர்ஸ் இவங்களை எல்லாம் ரொம்ப பேடா ட்ரீட் பண்ணி அவர்களை தேர்ட் கிளாஸா நம்ம பராமரித்தா அவங்க மனசு எப்படி இருக்கும்? ரொம்ப மோசமா தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம பகவானை நம்ம வணங்கி பகவானை நம்ம சேவிச்சிருக்கும் போது நமக்கு நல்ல நிலை தான் வரும். அவர் நம்மளை பார்த்துப்பார். அதை விட்டு பௌதிகத்திலும் நம்ம கட்டுண்ட செயல்களை நம்ம செய்யும் பொழுது நம்ம இந்த கஷ்டங்களை தான் நம்ம அனுபவிப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியில் ஈடுபட்டு இருப்போம். ஸோ நம்ம உயர்ந்த திவ்யமான நிலையை அடைய வேண்டும் என்றால் என்ன? பகவானை சேவிக்க வேண்டும். அது அதை தவிர வேற எந்த வழியும் கிடையாது. ஏன்னா பகவான் தான் எல்லா ஆற்றல் வழியாக நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கார். ஆனால் அதை நம்ம புரிந்து கொண்டு அவரை சென்றடையக்கூடிய செய்கைகளில் நாம் ஈடுபட வேண்டும். அந்த உணர்வு முதல்ல வேண்டும். அந்த தன் உணர்வு நமக்கு முதல்ல இருக்கணும். அதற்கப்புறம் அதை செய்யக்கூடிய அந்த ஆசை நம்மளுக்கு உதிக்க வேண்டும். அது இந்த ஆசை வந்தோடனே அதை டிசைட் பண்ணி அந்த ஆக்ஷன்ல நம்ம இறங்க வேண்டும். அப்பொழுது நம்ம பக்தி தொண்டில் முன்னேற முடியும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிகிறது. ஸோ இதுல என்ன? கிருஷ்ணர் பரமாத்மான்னு நமக்கு இந்த வழியா நமக்கு மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது.
தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவர் உள்ளேன், உத்தமமானவன், பிரம்மன், பரமாத்மா, பகவான். 3 நிலை பிரபுஜி சொன்னாங்க. 3 நிலை வந்து பகவான் தான். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பகவானே சொல்லியிருக்கார். இப்போ வந்து நம்மகிட்ட யாராச்சும் உங்களுக்கு எப்படி தெரியும்னா பகவத்கீதை பகவானே சொல்லியிருக்கார். வேற யாரும் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? பகவானே சொல்லியிருக்கார், வேற யாரும் சொல்லல, அவரே சொல்றார். நான் தான் திவ்யமானவனாக உள்ளேன், நானே உத்தமமானவன், நானே பிரம்மன், பரமாத்மா, பகவான், எல்லா நிலையும் நான் தான் அப்படின்ட்டு அவரே சொல்லிட்டார். ஸோ வேற யாரும் வந்து சொல்லி அவர் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் பராமரிக்கிறார், ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வழங்குகிறார், ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வழிகாட்டுகிறார். சொல்லுங்க மாதாஜி. நிலையற்றதை அவர் கடந்தவர் மட்டுமல்ல, நிலையானதற்கும் மேலானவர், நிலையானதற்கும் மேலானவர் பிரபுஜி அவர். ஆமா, இது எப்படின்னா அவருக்கு இது நிலையற்றதும் கிடையாது, நிலையானதும் கிடையாது. அவர் தான் எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறார். அவர் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நமக்கு தான் வந்து நிலையானது, இந்த டுவாலிட்டி நமக்கு தான் இருக்கு. துன்பம், இன்பம், துக்கம், அந்த மாதிரி நமக்கு தான் உண்டு. அவருக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஹரே கிருஷ்ணா அவரு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஆனால் நான் நினைத்துக் கொள்கிறேன், நானே நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறேன் என்று. அப்படின்ட்டு யாரு? மனிதன், இந்த ஜீவாத்மா நினைக்கிறேன் கிடையாது. இதெல்லாம் யாரு வந்து நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறது? பகவான் தான். ஏன்னா நமக்குள்ள ஒரு இச்சை இருக்கு, பகவான் நடத்தி வைக்கிறார், ஓகே அப்படின்னு சாங்ஷன் பண்ணிடுறாரு. ஓகே, இந்த லாஸ்ட் 2 ஸ்லோகத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. 19வது ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாசிக்கிறோம். யோமாம் ஏவம் அசமூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பசிதிமாம் சர்வ பாவேன பாரதா. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ண பிரபு. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப முக்கியம். என்ன சொல்றார் பகவான்? எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவான ஐயமின்றி அறிகின்றானோ, எப்படி ஐயமின்றி, டவுட்லெஸ், எந்த விதமான ஒரு டவுட்டும் இல்லாமல் பகவானோட நிலையை புரிந்து கொள்கிறானோ அவன் அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். யாருக்கு எல்லாம் அறிந்தவன்? பெரிய சயின்டிஸ்ட் இவங்கெல்லாம் கிடையாது. யாருக்கு எல்லாம் யாரை சாரி ஒரு மினிட். பகவான் இல்லையா? யாருக்கு பகவானை பற்றி ஐயமின்றி அவர் தான் பகவான், அவரில் தான் எல்லாம் தோன்றி இருக்கிறார், அவருடைய ஆற்றல்னால்தான் எல்லாம் இயங்குகின்றன அப்படின்னு யாருக்கு புரியும்? பக்தி தொண்டில் ஈடுபடும் பக்தனுக்கு. பக்தன் அல்லாதவனுக்கு இது கண்டிப்பாக புரியாது. பக்தன் அல்லாதவன் என்ன பண்ணுவாங்க? ஆர்கியூ பண்ணுவாங்க. எப்படி ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படி இப்படின்ட்டு. யாரும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் ப்ரூவ் பண்ண வேண்டும்? ஒன்றும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தெரியும், ஓகே வேணாம், அவ்வளோதான். அவங்களுடைய நிலைக்கு ஏற்ப அனுபவிக்க வேண்டியதுதான். ஆனால் பகவானின் நிலை என்ன நம்ம யாரும் சொல்ல, பகவானே வந்து பகவத்கீதை வழியா சொல்லியிருக்கார். பாகவதம் வழியாகவும் நமக்கு வந்து அதே இது மெசேஜ் தான். அதே மாதிரி இதிகாசங்கள் எல்லா கிரந்தங்களும் வந்து சொல்லியிருக்கிறது. இதை தவிர நமக்கு என்ன ப்ரூஃப் வேணும்? பகவானே வந்து பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. ப்ரூஃப் தேடுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அறிவில்லை. இப்போ நம்ம இங்க இருக்க ஒரு சின்ன குழந்தை வந்து அந்த சந்திரனை பார்த்து அது வந்து என்ன சொல்லலாம், ஒரு லைட் பல்பு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன, இல்லப்பா அது சந்திரன் அப்படின்னா, இல்ல அது லைட் பல்புன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? அதோடைய அறிவு அவ்வளவுதான். அப்படின்னா அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம சும்மா வந்துட்டோம். அதுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனா புரிஞ்சுக்க கொள்ள மாட்டேன், ஆனா அது அப்படித்தான் சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் இப்போ இருக்கிற சில பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் பகவான் இல்லை அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, சனாத்தன தர்மம் கிடையாது அப்படி இப்படின்னு. அறிவில்லாதவர்கிட்ட போய் என்ன பேச முடியும் இல்லையா? நம்ம வந்து இப்போ வந்து சொல்லுவாங்க, முன்ன ஒரு இது தமிழ்ல ஒரு இது இருக்கு, என்ன சொல்லுவாங்க, இந்த யாரு காதுல வேதம் ஓதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்ல சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இந்த இது சாத்தான்
சைத்தான் சொல்ல இன்னும் நார்மலி இங்க இருக்குதுன்னா மலையாளத்துல வந்து இந்த கேரளால செவிடன் காதல உதிரை சங்கு. செவிடன் காதுல ஊதுற சங்கு அதே மாதிரிதான் ஒரு பஃபலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பஃபலோ கிட்ட போய் நம்ம வேதத்தை சொன்னா பஃபலோ என்ன பண்ணும், தலை சும்மா ஆடாது, தெரியாது இல்லையா, ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரிதான் செவிடன் காதுல ஊதுற சங்குக்கும் ஒரு அளவு கிடையாது, ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரிதான் வந்து பகவானை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு வந்து பகவானை பத்தி சொன்னா அவங்களுக்கு என்ன புரிய போகுது, ஒன்றும் புரியாது. அதனாலதான் அந்த மாதிரி கேட்டகரி சூதரர்கள், மலேச்சாஸ் எல்லாம் சொல்றாங்க. அவங்களுக்கு கிட்ட எல்லாம் போய் நம்ம பெரியதெல்லாம் சொன்ன என்ன ஒன்றும் தெரியாது. அதுதான். ஸோ அந்த மாதிரி நிலை தான். நான் வந்து இந்த எப்படி இருக்குன்னா கடல் பார்த்துட்டு நான் அது மேல கார் தான் ஓட்டிட்டு போவேன் கடலுக்கு மேல, அவனுக்கு என்ன சொல்ல முடியும், அவனுக்கு புத்தி இல்லைன்னு தான் சொல்ல முடியும் இல்லையா. இல்லப்பா கடல் மேல போகணும்னா போட்டு வேணும், ஷிப் வேணும், நான் இல்லை நான் கார்லாம் போவேன்னா போ, நான் ஏன் கார்ல போகக்கூடாது அப்படின்னு கேட்டா சரி போ, அவ்வளவுதான். அந்த மாதிரி அறிவில்லாதவர்கள் பகவானை கொஸ்டின் பண்ணி பகவானை பற்றி புரிந்து கொள்ளாத யாரு, அவர் ஆற்றலை புரிந்து கொள்ளாதவர்கள் வந்து ஜஸ்ட் அறிவிலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சொல்றாரு, எவன் ஒருவன் என்னை பரமபுருஷனாக பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதன் மைந்தனே, எவன் என் பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான், யாரு, ஒரு பக்தன். பக்தன் வந்து முழுமையாக அவருடைய பக்தி தொண்டில் ஈடுபடுத்தினால் அவன் அவரை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. அவர் அனைத்தையும் அறிந்தவர், பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார், ஒரு தூய பக்தர் இல்லையா. 15.20 வாசிங்களா. ஜோதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஜோதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் முக்தம் மயானக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதத் கிருத்யஸ்ய பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனை தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபைனல் கிளியரா சொல்லியாச்சு அவரு. வேத சாஸ்திரங்கள் மிக மிக பெரிய ரகசியமான பகுதி இது. எது, பகவானை புரிந்து கொள்வது இல்லையா. பாவமற்றவனே தற்போது என்னால் இதை வெளிப்படுத்தப்பட்டு கிளியரா சொல்லிட்டார். நான் தான் எல்லாவற்றுக்கும் காரணம், மறதி இல்லையா. அதே மாதிரி வந்து இது என்ன சொல்றாங்க, ஞானம் இல்லையா. என்ன ஞானம், அடுத்த பிறவி நம்ம வந்து என்ன ஆக போகிறோம்னு சொன்னா நம்மளுடைய செய்கை இச்சையினால்தான் அப்படின்னு அது வெளிப்படுத்தினார். கடைசியில கிளியரா அவர் சொல்லிட்டார். போனதில் என்ன சொன்னார் அவரு, கிருஷ்ணன் என்ன சொன்னாரு, எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். அப்ப நம்ம கிளியரா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணோம் அதை பத்தி. ஸோ எவன் ஒருவன் அந்த நிலையில் பகவானை புரிந்து கொள்கிறார், அவர்தான் பரமபுருஷர் என்று அறிந்து கொள்கிறானோ அவன் தான் வந்து அவரை சென்றடைய முடியும் அப்படின்னு கிளியரா வெளிப்பட்டிருக்கிறது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். பாக்கி உள்ளவர்கள் யாரு, அறிவிலிகள் இல்லையா. அவனுடைய முயற்சிகள் எல்லாம் பக்குவத்தை அடையும். யாருடைய இது, பகவானை புரிந்து கொள்கின்றவனுடைய செயல்கள் எல்லாம் அது வந்து ஈல்டு ஃப்ரூட்ஸ் இல்லையா. அவரை புரிந்து கொள்ளாமல் கட்டுண்ட நிலையிலிருந்து புறநின்பத்தில் ஈடுபட்டிருந்தா என்னாவும் அவனோட முயற்சி எல்லாம் தோல்வியை தான் அடையும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இதோட இன்னைக்கு நம்ம 15 சாப்டர் முடிச்சோம். நம்ம இந்த 15 சாப்டர் இருக்கிற கொஸ்டின்ஸ் நம்ம நெக்ஸ்ட் செஷன் எடுப்போம். ஏன்னா 9 o'clock ஆச்சு மாதிரி செஞ்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து